Welcome to Target 190 IAS Academy. If you like this video, please subscribe, like and share this video. So நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் 8ல term 3 சயின்ஸ்ல பாத்தீங்கன்னா 8th lesson பார்க்க போறோம் conservation of plants and animals. So conservation of plants and animalsல கம்ப்ளீட்ல 1 மார்க் ஃபுல்லாவே வந்து கம்ப்ளீட்டா இந்த வீடியோல பார்க்க போறோம். The plants found in a particular area are known as dash. So இப்போ வந்து பார்த்தீங்கன்னா choose the correct answer. So நம்ம ஒரு question கொடுத்துருப்பாங்க அதுக்கான கரெக்டான ஆன்சரை வந்து சூஸ் பண்ணணும். ஸோ ஒரு பிளான்ட் வந்து பர்டிகுலராக ஒரு சில ஏரியாவில் மட்டும்தான் இருக்குது அப்படின்னா it is called as a endemic species. So the second one is deforestation means dash. So deforestationனா ஏ வந்து பார்த்தீங்கன்னா cleaning of forest கொடுத்துருக்காங்க, to grow plants கொடுத்துருக்காங்க, to looking after plants. கரெக்டான ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி நன் ஆஃப் திஸ். ஏன்னா டீஃபாரஸ்டேஷனாக பிளான்ஸை ஃபுல்லாகவே அழிக்கிறது, ட்ரீஸை ஃபுல்லாகவே கட் பண்ணுறது. ஸோ இதில் எதுவுமே கிடையாது. நெக்ஸ்ட் தேர்ட் ஒன், த ரெட் டேட்டா புக்ஸ் கிவ்ஸ் அ லிஸ்ட் ஆஃப் டேஷ். ஸோ ரெட் டேட்டா புக்கில் பார்த்தீங்கன்னா இந்த 3 ஆப்ஷனில் எதுவுமே கொடுத்துருக்க மாட்டாங்க. ஸோ த கரெக்ட் ஆன்சர் இஸ் ஆப்ஷன் டி நன் ஆஃப் திஸ். ஃபோர்த் ஒன், இன்சைட் டு கன்சர்வேஷன் இஸ் டேஷ். ஆப்ஷன் பி ஆன்சைட் கன்சர்வேஷன். Fifth one, Wildlife Protection Act was implemented in dash. The answer is option B 1972. Next we move on to the second Roman, fill in the blanks. First question, WWF stands for World Wildlife Fund. Second one, the animal found in a particular area is known as a endemic. Third one, red data book is maintained by dash. ஸோ இந்த ரெட் டேட்டா புக் வந்து யார் மெயின்டைன் பண்ணி கரெக்டாக ஃபாலோ பண்ணி கொண்டு வராங்கன்னு பார்த்தோன்னா இன்டர்நேஷ்னல் யூனியன் ஃபார் கன்சர்வேஷன் ஆஃப் நேச்சர். ஸோ த ஆன்சர் இஸ் இன்டர்நேஷ்னல் யூனியன் ஃபார் கன்சர்வேஷன் ஆஃப் நேச்சர். ஃபோர்த் ஒன், முதுமலை வைல்ட் லைஃப் சாங்சுரி இஸ் லொக்கேட்டட் இன் டேஷ் டிஸ்ட்ரிக்ட். ஸோ முதுமலை வைல்ட் லைஃப் சாங்சுரி வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தோன்னா நீலகிரி டிஸ்ட்ரிக்டில் தான் லொக்கேட் ஆயிருக்கு. ஃபிஃப்த்து ஒன், டேஷ் இஸ் அப்சர்வ்ட் அஸ் வேர்ல்டு வைல்ட் லைஃப் டே. ஸோ வேர்ல்டு வைல்ட் லைஃப் டே நம்ம வந்து எப்போ செலிப்ரேட் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா March 3 அப்போ தான் நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம். ஸோ நெக்ஸ்ட் வி மூவ் ஆன் டு த மேட்ச் ஆஃப் ஃபாலோயிங். ஃபர்ஸ்ட் ஒன், கிர் நேஷ்னல் பார்க் தமிழ்நாடு, சுந்தர்பன்ஸ் நேஷ்னல் பார்க் குஜராத், இந்திரா காந்தி நேஷ்னல் பார்க் உத்தராங்கல், கார்பெட் நேஷ்னல் பார்க் மத்திய பிரதேஷ், கான் நேஷ்னல் பார்க் வெஸ்ட் பெங்கால். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக சூஸ் த பெஸ்ட் ஆன்சர், ஃபில் இன் த பிளாங்க்ஸ், மேட்ச் ஆஃப் ஃபாலோயிங் எல்லாமே பார்த்தாச்சு. ஸோ 1 மார்க் வந்து கம்ப்ளீட்டாக ரெடி ஆயிடுச்சு. ஸோ பார்ட் 2 வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரீஃப்லி ஆன்சர்ஸு 2 மார்க்ஸ் எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக பார்த்துடலாம். ஸோ ஐ ஹோப் யூ லைக் திஸ் வீடியோ. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.